வணக்கம், வெல்கம் டு அவர் ஃபேவரட் ஷோ குட்டீஸ் கிச்சன். எஸ், குட்டீஸ் கிச்சன்ல நம்ம கூட கியூட் பேபி இருக்காங்க. ஹாய் ஹாய். இன்னும் ரெடி ஆகிறதுக்கே ஒரு 2 hours ஆயிருக்கும் போலயே. கியூட்டா இருக்கு ட்ரெஸ். அதே மாதிரி ஹேர் பேண்ட்லாம் சூப்பரா இருக்கு. போகும்போது எனக்கு அது மட்டும் தாங்க. ஓகே ஓகேவா? இன்னும் ஓகே சொல்ற. கியூட். ஓ சாரி, பல்ல இது. ஓகே சரி, ஓகே. உங்க பேர் என்ன? என் பேரு தானியா ஸ்ரீ. சரி, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் தானியா ஸ்ரீ? மில்லட் சாலட். மில்லட் சாலடா? எப்படிடா? சரி, ஓகே. அதுக்கு என்னென்னலாம் செய்யணும்? ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் செய்யணும்? கேரட் கட் பண்ணனும், கேப்சிகம், குக்கும்பர். சரி, ஓகே. இதெல்லாம் நான் கட் பண்ணனும், கரெக்ட்டா? சரி, நெக்ஸ்ட் என்ன கட் பண்ணனும்? நெக்ஸ்ட் குக்கும்பர். சரி, அப்புறம் என்ன பண்ணனும்? கேரட் கட் பண்ணனும். பூண்டு கட் பண்ணனுமா? ஆலிவ் ஆயில் போட்டுக்கணும். ஓகே. பெப்பர் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் சால்ட் போடணும். நெக்ஸ்ட் பூண்டு போடணும். அடுத்து அதெல்லாம் கலக்கி ஓரமா வச்சுக்கணும். லெமன் ஜூஸ் போடணும். லெமன் ஜூஸ் போட்டுக்குவா? மில்லட் போட்டுக்கணும். மில்லட் போட்டுக்கணுமா? ஸோ இது வந்து இட்ஸ் மில்லட் ரைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அந்த ரைஸ் வந்து போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் சுண்டல் போடணும். நெக்ஸ்ட் அது போடணும். கொத்தமல்லி போடணும். எல்லா வெஜிடபிள்ஸும் போடலாம்ல? போடலாம். ஓகே மக்களே, ஒரு சூப்பரான மில்லட் சாலட் வந்து நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா? ஓகே கைஸ், ஹெல்தியான ஒரு சாலட் சாப்பிட்டோம் நாங்கள். இட்ஸ் மில்லட் சாலட், வேற லெவலில் இருக்கு. ஸோ வீட்டில் கண்டிப்பாக குட்டீஸ்க்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸும் நம்ம குட்டீஸ் கிச்சனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அவர் adithya@sanetwork.in இந்த மெயில் ஐடி டீல்ஸ் அனுப்பிச்சு விட்ருங்க வித் ஃபோன் நம்பரோட. ஸோ நாங்கள் 2 பேர் இப்போ கிளம்ப போகிறோம். சூப்பர் தங்கம். பாய் சொல்லிடலாமா? பாய்.